என்ன நீ பேசினா பேசிட்டு போ, உனக்கு ஒரு கூட்டம் கை தட்டுட்டான் அப்படின்னு நான் பேசாமல் இருந்தேன். நீ மக்களை எப்போ தருதலைன்னு சொன்னியோ, நடிகர் பின்னால் போன கூட்டம்னு சொன்னியோ, நடிகர் தளபதி விஜயை ஓட்டு போட்டு சிஎம் ஆனோன்னு நீ வைத்தறிச்சல பேசுகிற பார்த்தியா, நீ நான் சும்மா விட மாட்டோம். ஏன்னா மக்கள் நீ தருதலைன்னு சொன்னதை தாண்டி சரியா. நீ எப்போ பிரபாகரனை சந்திச்ச, நீ எப்போ கட்சி ஆரம்பித்த, பிரபாகரன் எப்போ இறந்தார்? பிரபாகரன் தமிழ் இனத்துக்காண்டி, தமிழ் மொழிக்காண்டி, தமிழ் இனத்துக்காண்டி வாழ்ந்தவர். அவரை கொச்சப்படுத்தி நீ ஆட்சி பண்ணிட்டு இருக்க நினைக்காத சரியா. பிரபாகரனை சந்தித்தது நெடுமாறனும் வைகோ மட்டும்தான். நீ எப்போ போய் சந்தித்த? நீ பிரபாகரன் இறந்த பின்னால்தான் இணை படுகொலத்துக்காண்டி நீ போராட போன பீச்சில். அதுக்கு பின்னால் ஒரு கெச்சு போட்டு இதில் நம்ம அரசியலில் வரும்னு சொல்லி நீ கேம்ப் போட்டு நீ கெச்சு போட்டு அரசியலுக்கு வந்த. இலங்கை தமிழர்கள் லண்டன் பிரான்ஸ் இங்கே போய் உன்னோட பப்ளிசிட்டி பண்ணி அவங்கள்ட்ட பணம் பறித்து உன் கட்சி ஆரம்பித்த. உன்னோட புட்டு வெளியாகி போகும் சரியா. நீ பிரபாகரன்